ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நண்டு ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, 4 ஸ்பூன் மல்லி, ஒரு வரமிளகா எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அடுத்து 50 கிராம் பூண்டு உரித்து வச்சுக்கணும், 50 கிராம் வெங்காயம் உரித்து வச்சுக்கணும், 3 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்ற வேண்டாம். மிளகு, சீரகம், சோம்பு, மல்லி, வரமிளகா எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். வறுத்து எடுத்தாச்சு. அதை கொஞ்சம் ஆற விடணும். ஆறின பிறகு மிக்சி சாரில் அதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சாச்சு. இப்போ அரைச்சிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து மிக்சி சாரில் நறுக்கி வச்சுருந்த தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்து 1/2 கிலோ நண்டு எடுத்து வச்சுட்டு அதை மஞ்சள் போட்டு கட் பண்ணி கழுவி வச்சுக்கணும். கழுவி வச்சுக்கிட்டு அதை இந்த உரலில், அது பூண்டு வைக்கிற உரலில் போட்டு நச்சு எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப போட்டு நைக்க வேண்டாம், கொஞ்சம் நச்சா போதும். நச்சு எடுத்து வச்சுக்கணும். ரசம் பண்ணுறதுனால நச்சு எடுத்து வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இப்போ குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுட்டு ஒரு பட்டை, இலை 1, சோம்பு, இது 3 சேர்த்து நல்லா செவக்க விடணும். நல்லா செவக்க விட்டு நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டு, வெங்காயம் அதை உரலில் நச்சு எடுத்து வச்சுக்கணும். அதை போட்டு ஃபஸ்ட்டு பூண்டு போட்டு கிண்டிட்டு அடுத்து வெங்காயத்தை போட்டு கிண்டணும். கொஞ்சம் செவக்க கிண்டிட்டு பொன்னிறமான பிறகு அடுத்து தக்காளி கொட்டி கிண்டணும். அது கொஞ்சம் நேரம் கிண்டினா போதும். அது சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம நச்சு எடுத்து வச்சுருக்க நண்டு எடுத்து அதையும் அதில் கொட்டி கிண்டிக்கணும். நல்லா கிளறி சேர்த்து கிண்டணும். அப்போ நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா சேர்த்து கிண்டிக்கலாம். கிண்டிட்டு அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆரம்பத்துலேயும் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு வதக்கும் போதும் போட்டுக்கலாம், இப்போவும் போடலாம். நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். அடுத்து நுணுக்கி வச்சுருக்க பவுட்ரு, சோம்பு, சீரகம், மிளகு, மல்லி எல்லாம் நுணுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுட்ரு எடுத்து கொட்டி கிண்டிக்கணும். நல்லா கொட்டி கிண்டிட்டு மஞ்சப்பொடி 2 ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு கிண்டி விட்டுக்கலாம். நல்லா இப்போது எல்லாம் சேர்த்து கிண்டியாச்சு. அடுத்து தண்ணி 4 டம்ளர் ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு இன்னும் நிறையா தேவை அப்படின்னா இன்னும் ஒரு 3 டம்ளர் சேர்த்து ஊற்றிக்கலாம். நல்லாயிருக்கும். 4 டம்ளர் தண்ணி விட்டாச்சு. விட்டுட்டு அடுத்து உப்பு போட்டு கிண்டி விடணும். கிண்டிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வெயிட் போட்டு இது 4 விசில் வந்தால் போதும், நல்லா வெந்துடும்.
இப்போ ஓப்பன் பண்ணி கொத்தமல்லிலாம் போட்டிருக்கு. இப்போ நண்டு ரசம் ரெடி ஆயாச்சு. இருமல், சளி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.